நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருச்செங்கோடு சதீஷ். இந்த பொன்ற புள்ளி பட்டா இதுக்கு ஏஜ் வந்து 5 to 6 மாதம் ஆகுது. நல்ல அருமையாக இருக்கும், நல்ல ஹைட்டு. டெம்பர் டெயில் எல்லாம் டியூப்பில் இருக்குது. டெயில் வந்து நல்ல டெம்பர்லேயே இருக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கிளிமூக்கு கோழிகள் விருப்பப்பட்டு பார்க்குற நண்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் அதிகமாக கிளிமூக்கு கோழிகள் தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த காட்டுக்குள்ளே தெரிஞ்சு மேய்ஞ்சிட்டு இருந்த பட்டா ஆள் மிரளி, அதனால் கொஞ்சம் சொந்த மாதிரி இருக்குது. கையில் பிடிக்கிறனால பட்டா அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். நல்ல தோரணையோடு இருக்க பட்டா தான் மிரளியில் அப்படி நிற்கிது. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். கீழே எடுத்து விட்டுருக்கேன் பாருங்கள். பட்டா சூப்பராக இருக்கும். நல்ல டெம்பர் டெயில்லையே நல்ல சுறுசுறுப்பில் இருக்கிற பட்டா வீட்டுக்கு நிறுத்தி ப்ரீடிங் பண்ணலாம். நல்ல ஆக்டிவாக இருக்கும். இன்னொரு 3 monthஸில் ப்ரீடிங்க்கு போடுற கண்டிஷனில் இருக்கும். இந்த பட்டாவில் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. நண்பர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், ஒரு சின்ன ரெக்வஸ்ட். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சதீஷ் திருச்செங்கோடு பெட் ஃபார்ம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கிங்க. மேலே ஆல் ஐக்கான் அழுத்திக்கிட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்ருக்கும். கோழிகள் ஏதாச்சும் உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோக்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சி தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். வீடியோ ரொம்ப அதிகமாக நண்பர்கள் ஆதரவு கொடுத்தீங்க, எல்லாருக்குமே நன்றி. இந்த பட்டாவில் எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. அவ்வளோ சூப்பராக இருக்கும் பட்டா. நல்லா ஃபேஸு நல்ல பீக் திக்னஸில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நண்பர்கள் முழு வீடியோ பாருங்கள், அப்போ தான் அது என்னுடைய குறை நிறைகள் தெரியும். இந்த பட்டாவில் எந்த குறையுமே இல்லை. கலர் ரொம்ப டிமாண்ட் கலர், ரொம்ப ரேர் கலர். இது பட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பட்டா வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. நாங்கள் ஷோக்காக தான் போட்டிருக்கோங்க. ஆந்திரா கொடுத்து விட்டாச்சு இந்த பட்டாவை. இந்த பட்டா சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. தொடர்ந்து நம்ம போடுற வீடியோக்கள் நண்பர்கள் அனைவரும் பாருங்கள். இந்த பட்டா பார்வைக்காக மட்டும்தான் போட்டிருக்கேன். இந்த பட்டாவை கேட்டு நண்பர்கள் ஃபோன் பண்ண வேண்டாம். எல்லோரும் முழு வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து கிளிமூக்கு கோழிகள் வந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். சதீஷ் திருச்செங்கோடு யூடியூப் சேனல் டிலைட் ஆகிடுச்சு. சதீஷ் திருச்செங்கோடு பெட் ஃபார்ம்ஸுங்கிற சேனலுக்கு நண்பர்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. முழு வீடியோ பாருங்கள். வீடியோ முழுமையாக பார்த்தா எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. நாம் போடுற வீடியோக்களுக்கு ஆதரவு கொடுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ முழுமையாக பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. அடுத்து ஒரு தரமான கிளிமூக்கு கோழிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் திருச்செங்கோடு சதீஷ்.